வணக்கம். பரபரப்பு மீடியா செய்திகளுக்காக நான் நிரோஷன். பரபரப்பு மீடியாவில் நாம் வளமையாக பதிவேற்றம் செய்யாத ரகத்திலான காணொளி இது. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து பரபரப்பு மீடியாவின் பாணியில் இல்லாத காணொளிகளை பரபரப்பு மீடியாவின் மற்றொரு சேனலில் பதிவேற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதற்கு ஒரு சாம்பிள் தான் இது. இப்படியான காணொளிகள் தான் எமது மற்றொரு சேனலில் இடம்பெறவுள்ளன. உங்களுக்கு பிடிக்கிறதா பாருங்கள். அமெரிக்காவின் வாஷிங்டனில் வீசிய கடுமையான பனிப்புயல் காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் அவருடன் பயணித்த மற்றவர்களும் அவர்கள் பயணித்த அமெரிக்க விமானப்படையின் C-32A ரக விமானத்திலிருந்து இறங்க முடியாமல் விமானத்துக்குள்ளேயே தாமதிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. மேரிலாண்டில் உள்ள ஆண்ட்ரூஸ் விமான தளத்தில் தரையிறங்கியது விமானம். ஜனாதிபதியின் விமானம் நிறுத்துமிடத்துக்கு வந்தபோது வழமையான மரியாதை செலுத்தல் சடங்குகள் முடிந்து விமானம் முழுமையான நிறுத்தத்துக்கு வந்தது. விமானத்தின் முன்பகுதியில் தான் ஜனாதிபதிக்கான தனி அறை உள்ளது. ஜனாதிபதிகள் பயணம் செய்யும் போது அவர்கள் இறங்குவதற்கான பிரத்யேக படிக்கட்டு விமானத்தின் முன்புற கதவில் பொருத்துமாறு கொண்டு செல்லப்படும். அது ஒரு சம்பிரதாயம். முன்கதவு வழியாக ஜனாதிபதி தரை இறங்கிய பின்னரே பின்கதவு வழியாக மற்றவர்கள் இறங்குவார்கள். ஆனால் வாஷிங்டனில் 10 அங்குலத்திற்கும் மேற்பட்ட பனிப்பொழிவு இருந்ததால் படிக்கட்டை இழுத்துச் செல்லும் வாகனம் நகர்வதில் சிக்கல் ஏற்பட்டது. பனியில் வாகனத்தின் சக்கரங்களுக்கு தரையுடன் உராய்வு போதாத நிலையில் சக்கரங்கள் தரையை தொடாமல் சுழறத் தொடங்கின. சிலர் கைகளால் தள்ளிய பின்னரே அந்த வாகனத்தை நகர்த்த முடிந்தது. படிக்கட்டு விமானத்துக்கு அருகே வரை சென்றாலும் ஜனாதிபதியின் பிரத்யேக விமானத்தின் முன்கதவுக்கு அருகே படிக்கட்டை கொண்டு செல்லும் போது வாகனம் சறுக்கினால் படிக்கட்டு விமானத்தோடு மோதிவிடக்கூடிய சாத்தியம் உள்ளதாக கருதினார்கள். இதனால் ஜனாதிபதியும் அவருடன் பயணித்தவர்களும் விமானத்திலிருந்து இறங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இங்கு நாம் குறிப்பிடும் அமெரிக்க விமானப்படையின் C-32A விமானம் ஏர்ஃபோர்ஸ் 2 என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியின் பிரத்யேக விமானம் ஏர்ஃபோர்ஸ் 1 என்பது பலருக்கு தெரியும். ஏர்ஃபோர்ஸ் 2 அமெரிக்க துணை ஜனாதிபதியால் பயன்படுத்தப்படும் விமானம். அமெரிக்க ஜனாதிபதியின் பயணம் குறுகிய தூர பயணமாக இருந்தால் அளவில் பெரிய ஏர்ஃபோர்ஸ் 1 விமானத்தை பயன்படுத்த மாட்டார்கள். அளவில் சிறிய C-32A விமானத்தை பயன்படுத்துவார்கள். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் புதுவருட விடுமுறையை கழிப்பதற்காக டெலவாரில் உள்ள தமது வீட்டுக்கு சென்றிருந்தார். அவரை வாஷிங்டனுக்கு அழைத்து வருவதற்காகவே C-32A விமானம் அனுப்பப்பட்டிருந்தது. இந்த C-32A என்பது சற்று புதிய விமான ரகமாக இருக்கும். போயிங் நிறுவனத்தின் 757 பயணிகள் விமானத்தில் நீங்கள் பயணித்திருக்கலாம். C-32A என்பது போயிங் 757 விமானம்தான். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியின் பிரத்யேக பயன்பாட்டுக்காக சில மாற்றங்கள் செய்யப்பட்ட விமானம். 2004ஆம் ஆண்டின் பின் 757 விமான தயாரிப்பு நிறுத்தப்பட்டு விட்டது. இருந்த போதிலும் சில விமான நிறுவனங்கள், முக்கியமாக அமெரிக்காவில் உள்ள விமான நிறுவனங்கள் 757 விமானத்தை பயணிகள் போக்குவரத்துக்காக பயன்படுத்துகின்றன. இறுதி வரை ஆண்ட்ரூஸ் விமான தளத்தில் C-32A விமானத்தின் முன்பகுதியில் உள்ள கதவோடு படிக்கட்டை பொருத்த முடியவில்லை. இதனால் அந்த விமானத்தின் பின்பகுதியில் உள்ள கதவு திறக்கப்பட்டு அதன் மூலமாகவே பயணிகள் இறக்கப்பட்டார்கள். சம்பிரதாயத்தை மீறி அமெரிக்க ஜனாதிபதி விமானத்தின் பின்கதவு வழியாக மற்றவர்கள் இறங்கிய பின் கடைசியாக இறங்க வைத்துவிட்டது பனிப்புயல். ஜனாதிபதி ஜோ பைடன் இறங்கிய பின் ஜனாதிபதியின் ரகசிய சேவை அதிகாரி ஒருவர் வழமையான பிரீஃப் கேஸை விட அளவில் பெரிய பிரீஃப் கேஸ் ஒன்றை கொண்டு வருவதை நீங்கள் காணொளியில் பார்த்திருக்கலாம். அதைத்தான் நியூக்ளியர் ஃபுட்பால் அல்லது அணு உதைப்பந்து என்று கூறுவார்கள். அமெரிக்க ஜனாதிபதி போகும் இடமெல்லாம் இந்த அளவில் பெரிய பிரீஃப் கேஸ் போக வேண்டும். ஏனென்றால் இந்த பிரீஃப் கேஸுக்கு உள்ளேதான் அமெரிக்காவின் அணு ஆயுதங்களை இயக்குவதற்கு ஜனாதிபதி உத்தரவு கொடுக்கும் மொபைல் சாதனங்கள் உள்ளன. ஆண்ட்ரூஸ் விமான தளத்தில் தரையிறங்கிய அமெரிக்க ஜனாதிபதி வாகன தொடரணி ஒன்றின் மூலமாக வெள்ளை மாளிகைக்கு போய் சேர்ந்தார். வழமையாக ஆண்ட்ரூஸ் விமானத்தில் ஜனாதிபதி வந்து இறங்கினால் அவரை வெள்ளை மாளிகைக்கு அழைத்துச் செல்ல மரைன் 1 என்ற பெயருடைய ஹெலிகாப்டர்கள் அங்கு காத்திருக்கும்.
ஒரு ஹெலிகாப்டரில் ஜனாதிபதி ஏறிக்கொள்ள மற்றொரு ஹெலிகாப்டர் அதற்கு பாதுகாப்பு கொடுத்தபடி அருகில் பறந்து செல்லும். இரு ஹெலிகாப்டர்களும் வெள்ளை மாளிகையில் உள்ள ஹெலிபேட்டில் தரையிறங்கும். ஜனாதிபதியின் விமானம் இறங்கிய நேரத்தில் பனிப்புயல் கடுமையாக அடித்துக் கொண்டிருந்ததால் ஹெலிகாப்டர்களை இயக்குவது ஆபத்து என்று வாகன தொடரணியில் அவர் வெள்ளை மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பனிப்புயல் பொதுமக்கள் ஜனாதிபதி என்று வேறுபடுத்தி பார்ப்பதில்லை.